ஹாய் மக்களே. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்து குற்றாலம் போக போகிறேன். ஸோ யார் கூட போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் அண்ணி. குளிக்கிறதுக்கெலாம் போகலை, ஜஸ்ட் விசிட் பண்ண தான் நாங்கள் வந்து போகிறோம். ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 20 minutes தான் குற்றாலம் வந்துடும். ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ட்ராவல் பண்ணும்போதே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப க்ரீனிஷாக அந்த ஏரியாவே சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 20 minutes ட்ராவல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ போகிற வேயே ஃபுல்லாகவே க்ரீனியாக நல்ல கூல் கிளைமேட்டாக சாரலோட பக்காவாக இருந்ததுங்க. இது கடையில் நான் போன டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் தான். குற்றாலம் பக்கத்தில் போகும்போதே சரியான மழைன்னு சொல்லலாம். மழை பெஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து இறங்கவே செஞ்சேன். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மெயின் குற்றாலம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் குற்றாலமுக்கு இது உள்ளே நடந்து தான் போகணும். நடந்து போகும்போதே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. பட் நிறைய வண்டி வந்துகிட்டே இருந்தது, ஏன்னா சீசன் டைம் இல்லையா. ஸோ அதனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்தே போயிட்டுருந்தோம். ஒரு கண்குளா காட்சியை வேற பார்த்தோம் மக்களே. இதை நீங்களே பாருங்கள், எப்படி குடிச்சிட்டு இந்த ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கான் பாருங்கள். அந்த பையன் அவங்க அப்பாவை போட்டு அப்படி திட்டுறான், என் அப்பா குடிக்கிறேன். ஆனாலும் அவங்க பார்த்தீங்களா, சரி இதெல்லாம் நம்ம கண்டுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஓரமாக ஸ்பீடாக அவங்கள கிராஸ் பண்ணி நடந்து நாங்கள் வந்து குற்றாலத்துக்கு வந்து நடந்து போயிட்டோம். இதுக்கப்புறம் கிராஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருந்தது. அந்த மலையில் உள்ள தண்ணிலாம் பட்டு அந்த பாறையெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பக்கத்தில் நெருங்க அவ்வளோ அழகாக இருந்தது. இருங்க நான் உங்களை குற்றாலத்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதோட சவுண்டை நீங்கள் கேட்கணுமா? இருங்க காட்டுறேன். சரின்னு சொல்லிட்டு குற்றாலத்துக்கு ஒரு ஹார்ட்டை போட்டுட்டு நம்ம போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தால் பாதாம் பால் விடுவோமா நம்ம. சரின்னு சொல்லிட்டு பாதாம் பாலும் வாங்கி நாங்கள் எல்லோரும் குடிச்சிட்டு அந்த பக்கமாக போனோம்னா நல்ல சுட சுட பஜ்ஜி வடைலாம் போட்டுட்டு இருந்தாங்க. என்னடா வாங்கலான்னு சுற்றி பார்க்கும்போது நமக்கு வாழைக்காய் பஜ்ஜி கண்ணில் பட்டினதும் அதை வாங்கி சாப்பிட்டாச்சு. அதை சாப்பிடும்போது அவ்வளவா டேஸ்ட் வந்து இல்லை, பட் வந்து சூடாக இருந்தது. மலைக்கு வந்து டக்குனுமே ஆறிடுச்சு, அதுதான் ஒரு மைனஸு. அதுக்கப்புறம் இஞ்சி டீ வந்து வாங்கினோம். பட் இஞ்சி ரொம்ப ஜாஸ்தி. சரி ஓகே பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச பொட்டேட்டோவை வாங்கலான்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணுமா இல்லை ஆல்ரெடி போட்டது வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. என்னையா பேசுகிற, ஃப்ரெஷ்ஷாக வேணுமான்னு கேட்டுட்டல, போடியா ஃப்ரெஷ்ஷாக ஒன்று அப்படின்னு சொன்னதும் அவங்களும் அந்த ஒரு நவீன மிஷினை எடுத்து சுற்றுதுன்னு, அதுவும் வாட்லாக் மிஷின் வேறு, சுற்றுன்னு ஃபுல்லாக சுற்றி எடுத்து அந்த இதை ஃபுல்லாகவே அந்த ரோல் நமக்கு பண்ணி கொடுப்பாங்களா, அந்த ஸ்டிக்கை ஃபுல்லாக கீழே வரையும் ரோல் பண்ணி அந்த மாதிரி அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பக்கத்தில் இல்லைன்னு அவங்க தான் வீடியோ எடுக்காங்கன்னு தெரியுதுலடா, நல்லா வயிற்று வச்சு போடுறா அவங்க வீடியோ எடுக்கட்டும் அப்படின்னு வேறு சப்போர்ட் பண்ணாங்க. சரி எனிவேஸ் பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுறதுல நல்லா தான் இருக்குது, பொறிச்சு சீக்கிரமாக கொடுங்கப்பா அப்படின்னதும் அந்த அண்ணனும் இப்படி ஒரு திருப்பிட்டு சரின்னு சொல்லிட்டு பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பொறிக்கும் போது அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதில் அவங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்டாங்க. இருக்க எல்லாத்தையும் போடுங்க அப்படின்னதும் அந்த அண்ணன் உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், சாட் மசாலா இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இருந்தாங்க. இது என்னத்தை போடுறீங்க, நம்மளுக்கு டொமேட்டோ சாஸே மயோனிஸே ஊற்றுங்க அப்படின்னு. இருமா வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் ஃபஸ்ட்டு டொமேட்டோ சாஸ் வந்து ஊற்றுனாங்க. அடுத்து மயோனிஸ் இருக்கான்னு கேட்டால் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனும் இப்படி ஊற்றி பல்ப்பு தான் வாங்கினாங்க. நான் அதில் காலி ஆயிடுச்சு போல். இன்னொரு அண்ணன் என்னடா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இது பண்ணி ஃபுல்லாக ஊற்றுனாங்க. கடகடன் வந்துச்சு. இதை போயாடா காலியாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு நானும் இந்த சைடு அதை வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஓகே இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணேன். டேஸ்ட் வந்து அல்டிபல்ட்டியாக தான் இருந்தது. ஆனால் இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். இது நான் மாலில் வாங்கி சாப்பிடும்போது 70 ரூபா. இந்த 30 ரூபா பொட்டேட்டோவா குற்றால பக்கத்தில் சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டு தான். சரின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தால் எங்கள் அண்ணி வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் இப்படி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் கூட சேர்ந்து போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக்ஷனான பேக் செக்ஷன் போயிட்டேன் நான். பட் இங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எல்லாமே ஓட்லாக்கு, ஒன்று ஜிப்பு இல்லை ஒன்று ஜிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேட் வந்து பயங்கர ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் இங்கே வந்து ரேட் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் வந்து இங்கே ரேட் வந்து ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பேக்ஸ் எல்லாமே நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த
கிளிப் எல்லாம் நாங்கள் வந்து வாங்க வந்துட்டோம். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது பயங்கர ரேட். இந்த ஒரு குட்டி கிளிப்பு 30 ரூபான்னு சொல்லிட்டாங்க. என்னடா நீங்கள் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, இது ரொம்ப ஓட்லாக்காக இருக்குது, ஸ்ட்ராங்காக கூட இல்லை, ரொம்ப லைட்டாக இருந்தது, இதப்போ இப்படி சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு இந்த சைடு பார்த்தா எங்கள் அம்மா ஸ்லைமை தூக்கிட்டு இது ஏதோ புது லிக்விடா அப்படின்ட்டு இருந்தாங்க. ஐயோ அம்மா அது லிக்விட் இல்லை, ஸ்லைமு வைங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிட்ஸ் செக்ஷனுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து இந்த பபிள் ஊதுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்தது. இது எங்கள் வீட்டிலே 10,000 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இந்த சைடு பார்த்தோம்னா குழந்தைங்களை கெடுக்கிற மாதிரி ஸ்மார்ட் வாட்ச் ஃபோன்லேயே இப்போ பொம்மைலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அட பாவீங்களா என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து பார்த்தோன்னா பர்ஸு மாதிரியே இருந்தது. ஆனால் வந்து இது வந்து பர்ஸு தான். ஆக்சுவலாக நான் சொல்ல வந்தது வந்து வேறு. இது சூட் கேஸ் மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது இது பர்ஸுன்னு. ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்செல்லாம் கீழே வச்சுருந்தாங்க. என்னடா இது ஸ்மார்ட் வாட்செல்லாம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் இது எல்இடி லைட் மட்டும்தாங்க்கா, வாட்ச் கிடையாது அப்படின்ட்டான். அட போங்கடா டே அப்படின்னு சொல்லிட்டு கம்மல் செக்ஷனுக்கு போயாச்சு. இங்கே எல்லா கம்மலும் நல்லா இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி கம்மல்லாம் செட் ஆகாது, காதில் உடனே வந்து புண்ணு வந்துடும். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு டெட்டி பியர் இருக்க இடத்துக்கு போயிட்டேன். இங்கே எல்லா டெட்டி பியருமே பார்க்க சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சைடு குதிச்சா எங்கள் அம்மா வந்து இந்த நெய் தடவுறதுக்கு ப்ரஷ் வேணும் அப்படின்னாங்க. சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தோம்னா எல்லாமே மினேச்சர். நல்லா இருக்கே, இதுவே ஒரு ஃபுல் வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு டைம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏத்தம்பழம் சிப்ஸு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பலாப்பழத்துலலாம் சிப்ஸ் இருந்தது. கூடவே நம்ம திருநெல்வேலி அல்வாவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சுட சுட உருளைக்கிழங்குல சிப்ஸு போட்டிருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இந்த ரோட்டானா ரம்டானா ஏதோ ஒரு பழம் ஒன்று சொல்கிறாங்க, அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு அங்கேருந்து பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தா எங்கள் அம்மா பார்க்குக்கு போகலான்ட்டாங்க. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.